ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். வெல்கம் டு ரக்ஷிதா கேலரி. இன்றைக்கி 2 குருவிக்கு ஒரு அழகான வீடு செய்ய போகிறோம். வீடு எப்படி இருக்குன்னு நீங்களே பார்த்து சொல்லுங்கள். அதுக்கு நான் ஸ்டார் ஸ்டிக்கு தான் எடுத்திருக்கிறேன். 4 ஸ்டிக் எடுத்திருக்கிறேன். இதுக்கு மேலே இந்த ஸ்டார் ஸ்டிக்கு மேலே உள்ள நூல் சுற்றிக்கிடுவோம். உள்ள நூல் சுற்றிட்டு நான் வீடியோவில் வைக்கிற மாதிரி வச்சு கம் போட்டு ஒட்டிக்கிடுவோம். இதுக்கு ஸ்கை ப்ளூ கலர் நூல் தான் எடுத்திருக்கிறேன். நூல் சுற்றிட்டு பார்ப்போம். ஓகே, இப்போ எல்லாத்துக்கும் நூல் சுற்றி எடுத்தாச்சு. ஸ்கை ப்ளூ கலர் நூல் தான் சுற்றிருக்கிறேன். இப்போ வீடியோவில் காமிக்கிற மாதிரி முக்கோண ஷேப்பில் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து அந்த நடுவில் வைக்கிற பீஸ் மட்டும் கரெக்டான அளவில் வெட்டிட்டு அதுக்கடுத்து நூல் சுற்றிட்டு அது மாதிரி வச்சு ஒட்டிக்கோங்க. ஒட்டின பிறகு பார்ப்போம். இப்போ ஒட்டியாச்சு. ஒட்டின பிறகு இப்படி தான் இருக்கும். நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி நூல் உள்ள நூலை நான் அந்த இடத்துல கெட்டியிருக்கேன் பாருங்கள். அதே மாதிரி கெட்டிக்கோங்க. கெட்டிக்கிட்டு கீழே இருந்து நடுவில் அட்டாச் பண்ணியிருக்கிற அந்த ஸ்டிக்கோட ஜாயின் பண்ணி அப்படியே மேலேயும் கீழேருந்து மேலே அணிக்க சுற்றிக்கிட்டே வரணும். சுற்றி வலது சைடு போயிடக்கூடாது, இடது சைடு அணிக்கவே கொண்டு வரணும். உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியும். நான் சொல்கிறதோட உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போது நல்லா புரியும். இதே மாதிரி ரோல் பண்ணிக்கிட்டு இடது சைடு ஃபுல்லாகவே கேப் இல்லாமல் நூல் சுற்றிக்கிடணும். அதே மாதிரி வலது சைடும் நூல் சுற்றணும். அதாவது நடுவில் கொஞ்சோண்டு கேப் விட்டுட்டு ஒரு வாசல் மாதிரி கொஞ்சோண்டு கேப் விட்டுட்டு வலது சைடும் நான் இப்போ எப்படி நூல் கெட்டி சுற்றிக்கிட்டு இருக்கேனே அதே மாதிரி வலது சைடும் சுற்றிக்கிடணும். சுற்றினா நடுவில் ஒரு வாசல் மாதிரி கேப் இருக்கும் நம்மளுக்கு. ஓகே, இப்போது 2 சைடும் சுற்றி எடுத்தாச்சு. நடுவில் ஒரு கேப் மாதிரி இருக்குது. அதுக்கடுத்து வலது சைடு ஸ்டிக்கில் நான் நூல் கெட்டியிருக்கேன் பாருங்கள், தெரியுது. அது மாதிரி கெட்டிட்டு நடு பகுதியிலேருந்து சுற்ற ஆரம்பிக்கணும். அப்படி சுற்றி லாஸ்ட்டு மேலே எண்டிங் வரைக்கும் லாஸ்ட்டு மேலே வரைக்கும் ஃபுல்லாக அப்படியே ரோல் பண்ணிக்கிட்டே வரணும். நடுவில் எதுவும் கேப் தெரியாமல் கொஞ்சம் டைட்டாக இழுத்து சுற்றுங்க. கொஞ்சம் ஸ்டிக்குங்கிறதுனால கொஞ்சம் அமுங்காது, எதுவும் செய்யாது, நல்லாவே இருக்கும். இப்படி சுற்றி வாங்க. ஃபுல்லாக சுற்றிட்டு பார்ப்போம். இப்போ எல்லாத்துக்கும் நூல் சுற்றியாச்சு. மேலே நம்மளுக்கு கோபுரம் மாதிரி சேஃப் கிடைக்கும். கீழே அது ஒரு வாசல் மாதிரி தெரியும். அது ஒரு வீடு மாதிரியே தெரியும் பார்க்குறதுக்கு. பேப்பரை ரோல் பண்ணி ரவுண்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கு மேலே ஒரு ப்ரௌன் கலர் பெயிண்ட் பண்ணிக்கிறேன். அப்படி பெயிண்ட் இல்லாட்டி நீங்கள் சணல் கயிறு கூட சுற்றிக்கலாம். இப்போது அந்த குருவிக்குள்ளே வீடு எடுத்துக்கிடுவோம். அந்த வீட்டுக்கு நம்ம அதை மேலே ஹேங் பண்ணுறதுக்கு ஏற்றாப்புல ஒரு நூல் முடிச்சு போட்டு வச்சுருக்கிறேன். அதை அதோடு அட்டாச் பண்ணிக்கிடுவோம். அட்டாச் பண்ணிவிட்டு அது மேலே கொஞ்சம் எம்டியாக தெரிஞ்சிச்சு. அதனால் ஒரு சின்ன லேஸ் எடுத்திருக்கேன். அந்த லேஸையும் சுற்றி ஒட்டிக்கிடலாம். டெக்கரேட் நம்ம இஷ்டம்தான், எப்படி அழகழகாக பண்ணணுமோ பண்ணிக்கிடலாம். இல்லை சிம்பிளாக இருக்கட்டும்னாலும் ஓகே, அப்படியே வச்சாலும் அழகாக தான் இருக்குது. 2 குருவி மட்டும் வச்சு அப்படியே வச்சாலும் அழகாக தான் இருக்கும். மேலே லேஸ் ஒட்டிக்கிட்டேன், கொஞ்சம் அழகாக தெரிஞ்சிச்சு பார்க்குறதுக்கு. அதுக்கடுத்து அந்த குருவி அப்புறம் எல்லாத்தையுமே நம்ம அட்டாச் பண்ணிக்கிடலாம் ஒவ்வொன்றா. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியும். நான் எனக்கு நிறைய ஆர்டிஃபிஷியல் லீஃப்லாம் கிடைக்கல. அந்த ஒரே ஒரு தென்னை மரம் மட்டும்தான் கிடச்சிச்சு. அதனால் அதை மட்டும் வச்சு தான் டெக்கரேட் பண்ணியிருக்கிறேன். குருவியை எப்படி வச்சு அழகாக இருக்குமோ அப்படி வச்சு அட்டாச் பண்ணிக்கலாம். குருவிக்கு கீழேயே காலிலேயே கம்பி மாதிரி கொடுத்துருப்பாங்க. நம்ம கன் வச்சு கூட ஒட்ட வேணாம். அப்படியே அந்த கம்பி அப்படியே சுற்றி விட்டு முறுக்கி விட்டு பின்னாடி தூக்கி விட்டுட்டோம்னா அது அப்படியே நின்றுக்கிடும். கொஞ்சம் ஆடாமல் இருக்கணும்னா கூட ஒட்டிக்கிடலாம். அதுக்கடுத்து நம்ம ஒரு பெயிண்ட் பண்ணோம் பார்த்திங்களா, அது என்னதுன்னா குருவியோட கூடு. அதில் ஒரு முட்டை வச்சுருக்கிற மாதிரி ஒரு ஸ்பாஞ்சு வச்சுக்கிட்டேன். அதுக்கடுத்து மேலே எம்டியாக நடுவில் இல்லாமல் இருக்கிறதுக்காண்டி ஒரு சின்ன உள்ள நூலில் தான் பூ செஞ்சுருக்கேன். அந்த பூவையும் அதில் வச்சு ஒட்டிக்கிடலாம். வீடியோவில் பார்த்தா உங்களுக்கு தெரியும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ ஒட்டியாச்சு. இப்போ எல்லா குருவி எல்லாமே ஒட்டிட்டு உங்களுக்கு மொத்தமாக காமிக்கிறேன். ஓகே, இப்போ குருவிக்கு ஒரு வீடு ரெடி ஆயிடுச்சு. அழகாக இருக்குது. வீடியோவில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். குருவி அப்புறம் கீழே ஒன்று மேலே ஒரு குருவி இருக்கிற மாதிரி வச்சுருக்கேன். ஒரு கீழே உள்ள குருவிக்கு பக்கத்தில் கூடு அதுக்குள்ளே முட்டை இருக்கிற மாதிரி வச்சுருக்கேன். பிறகு அந்த ஆர்டிஃபிஷியல் லீஃப் அந்த மரம் கிடச்சிச்சில அந்த மரம் 2 சைடும் வச்சுருக்கிறேன். அதுக்கு கீழே கொஞ்சம் தென்னை மரத்தில் தேங்காய் விழுகும்ல, அதனால் சதுரி கிடக்கிற மாதிரி கொஞ்சம் அதில் கலராகவும் இருந்துச்சு. அதையும் வச்சுருக்கேன். ரொம்ப அழகாக இருக்குது.
ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.